அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கிற ஸ்மார்ட் அசோசியேட்ஸ்ல இருக்கோம். இங்க ரொம்ப குறைவான விலைக்கு ஹீட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குளிர்காலம் வந்துருச்சு, அதனால நிறைய பேருக்கு இந்த ப்ராடக்ட் பயன்படும். ஆனால் ஹீட்டர் வாங்குறதுக்காக போனாங்கன்னா சாதாரணமாக ஒரு 10,000 ரூபா சொல்கிறாங்க. 10,000 ரூபா கொடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ அவங்களுக்காக ரொம்ப இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வித் ட்ரிப்போட சூப்பரான ஒரு மாடல் கிடைக்குது. அந்த வகையில் இந்த நிறுவனர்கிட்ட இது எப்படிலாம் செயல்படுது, இதை வாங்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். ஓகே சார், நம்ம ஏற்கனவே நான் நிறைய வீடியோ போட்டோம் சார். ஓகே, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது தெரியும், நிறைய மழையில தான் நீங்கள் வீடியோ நம்ம ஆஃபீஸ்லேயே வந்தீங்க. மழை சரியான பனி பெய்யுது. இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப விலை குறைவாகவும் நல்ல குவாலிட்டியிலும் காப்பர் ஃபிலமெண்டோட உங்களுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் ஹீட்டர் எம்சிபி ஹேவல்ஸ் ட்ரிப்பரோட கொடுத்துருக்கோம். சூப்பரா இருக்கும். இதுதான் நம்மளோட ட்ரிப்பர் மாடல். கொஞ்சம் க்ளோஸ் அப் வந்தீங்கன்னா தெரியும். ஹேவல்ஸ் கம்பெனி 20 ஆம்ஸ் ட்ரிப்பரோட கொடுத்துருக்கோம் சார். ஏன்னா இது யாருமே இந்த விலைக்கு தர முடியாது. இதோட விலையும் நான் உங்களுக்கு ஃபுல்லா டெமோ முடிச்சோன்னு சொல்லிடுறேன். இதுதான் இது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் சார். நான் ஜஸ்ட் வந்து தண்ணியை திறந்து விட்டுருங்க. இந்த மாதிரி டேப்ல வந்து கனெக்ட் பண்ணிட்டு தண்ணியை திறந்து விட்டு தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சை போட்டுட்டு எகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பர் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், உடனே ஹாட் வாட்டர் வர ஸ்டார்ட் ஆகிடும். தண்ணியை வந்து குறைவாக திறந்தீங்கன்னா ஹீட் அதிகமாக வரும், வேகமாக திறந்தா பச்சை தண்ணி சுடு தண்ணி விளாவுன மாதிரி வரும். 24 ஹவர்ஸ் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். 24 மணி நேரம் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரே மிஷின் இதுதான். இதில் மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த எக்ஸிபிஷனில் போனாலும் இந்த மாதிரி ஹீட்டர் மாட்டியிருப்பாங்க. எல்லாருமே நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் விற்கிறவங்க தான். ஏன்னா நம்ம தான் வந்து மேனுஃபேக்சரர், கோயம்புத்தூரில் தயாரிக்கிறது. குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். இது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரு. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாட்டர் ஹீட்டரை போட்டோன்னா சும்மா இந்த 1 மீட்டர் ஒயர் தான் கொடுப்பாங்க. அது அந்த பிளக்குக்கும் இதுக்கும் பத்தாம நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். நான் வந்து 2 மீட்டர் ஒயர் தரேன் சார். நீங்கள் நல்ல லென்த்து நல்லாவே பார்க்கலாம். 2 மீட்டர் ஒயரு பிளஸ் எம்சிபி ஹேவல்ஸ் கம்பெனியோட ட்ரிப்பரோட உங்களுக்கு எதுக்கு இந்த ட்ரிப்பர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகுது, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ப்ராப்ளம் ஆகுது, வீட்டில் எர்த்து குயிக் ஆகுது, அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது உடனே இந்த ட்ரிப்பர் இறங்கிக்கும். நம்ம வந்து ஏஜ்டு பீப்புளெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை விட 100% சேஃப்டி. இதோட மெயின் திங் வந்து கரண்ட் பில்லு மிக குறைவா வரக்கூடியது 1000 வாட்ஸ் தான் சார். ஒரே 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டோம். தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா கிரீன் லைட் வந்து கட் ஆஃப் ஆயிடும் சார். ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும். தண்ணியே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மிஷினே ஒர்க் ஆகாது. எகைன் நீங்க எப்போ வந்து கரண்ட்டை திறந்து விடுறீங்களோ, டேப்பை திறந்து விடுறீங்களோ, அதுக்கப்புறம் தான் இதுல கரண்ட் சப்ளையே வரும். கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா மிக குறைவா இருக்கும். குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும். இந்த பாடி வந்து ஏபிஎஸ் பாலிப்ரோப்ளைன் வெர்ஜின் மெட்டீரியல். உள்ள இருக்க ஃபிலமெண்ட் வந்து காப்பர் ஃபிலமெண்ட்ல தயாரிக்கப்பட்டது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். 2 மீட்டர் ஒயரோட இது எல்லாமே சேர்த்து நான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா 1 வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறேன் சார். என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, இதோட ரேட் வந்து 2250 ரூபா ட்ரிப்பர் மாடல். நம்ம வீடியோ போட்டதுல இருந்து 1 வாரத்துக்கு மட்டும் 2000 ரூபாய்க்கு தரேன் சார். சூப்பர் சார். 1 வாரத்துக்கு மட்டும் தான், அதுக்கப்புறம் கண்டிப்பா கிடைக்காது சார். நீங்க என்னைக்கு வீடியோ அப்லோட் பண்றீங்களோ அதுல இருந்து 1 வாரத்துக்கு மட்டும் இந்த ட்ரிப்பர் மாடல் வாட்டர் ஹீட்டர் 2000 ரூபாய்க்கு தரேன். நீங்க எங்க போய் வாங்கினாலும் இந்த ட்ரிப்பர்ல நார்மல் மாடலே 2500 ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனா நம்ம ட்ரிப்பரோடவே நம்ம தயாரிப்புனால 2 ரூபாய்க்கு தரேன் சார். 2000 ரூபா தான். இப்ப பாருங்க, நம்ம கட் ஆஃப் ஆயிருச்சு, கிரீன் லைட் கட் ஆஃப் ஆயிருச்சு. இப்ப நான் தண்ணியை திறந்து விடுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணியை தொட்டு பாருங்களேன் சார், எந்த அளவு ஹீட் இருக்கு பாருங்க. பயங்கர ஹீட்டா இருக்கும். குவாலிட்டியை ஒருத்தவங்க நல்லா இருக்கும். இதுல மெயின் திங் வந்து 1 வருஷம் கேரண்டி, 4 வருஷம் வாரண்டியோட தரேன் சார். 1 வருஷத்துக்குள்ள மிஷின் என்ன ஃபால்ட் ஆனாலும் நான் பொறுப்பு, நானே மாத்தி தரேன். அதுக்கப்புறம் 4 வருஷம் உங்களுக்கு வந்து வாரண்டி பீரியட் வந்துடும். 4 வருஷம் வாரண்டியில் உங்களுக்கு சர்வீஸ் மட்டும் ஃப்ரீ வந்துடும். உள்ள இருக்க ஃபிலமெண்டோ எது போனால் மட்டும் அதுக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாட்டில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி. நம்ம கொரியர்ல தான் அனுப்புறோம். உங்க வீட்டில் வந்து கொரியர்காரங்க கதவை தட்டி டெலிவரி கொடுத்துருவாங்க. சூப்பர். டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம், அங்கே போய் வாங்கணும் அதெல்லாம் வேண்டாம் சார். நீங்க வீட்டில் உட்காந்த இடத்துல ஆர்டர் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கே வந்துடும் சார். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதே நம்பர்ல ஜிபே நம்பர்ல ஜிபே பண்ணிட்டு 2000 ரூபாய் ஜிபே பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட்டும் உங்க அட்ரஸையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கொரியர்ல அனுப்பிடுறேன், வீட்டுக்கே வந்துடும் சார். 24 ஹவர்ஸ் வாட்டர் ஹீட்டர் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீ நேரில் வந்து வாங்கணும்னா எந்த இடத்துக்கு சார் வரணும்? சார் இது வந்து திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் செல்வ நகர் 2nd ஸ்ட்ரீட்ல தான் இருக்குது சார். எந்த இடத்து செல்வ நகர் 2nd ஸ்ட்ரீட்ல வந்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் அசோசியேட். அதேமாதிரி கோயம்புத்தூரில் வேணுங்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கே சொல்கிறீங்களோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கானூர் வந்து ராமானுஜ நகரில் தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் கூட நம்ம வாங்கிக்கலாம் சார். ஓகே சார். ஸோ இந்த முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஹீட்டர் வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஏன்னா இந்த காலம் வந்து மழை காலம், குளிர்காலம், கண்டிப்பாக சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹீட்டர் வச்சு தான் குளிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே நம்மளோட வீடியோவில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் கோயம்புத்தூர்லேயே வாங்கலாம், திருச்சியிலனாலும் திருச்சியில் வந்து வாங்கலாம். ஃபோன் போட்டு சொன்னீங்கன்னா இந்த ஹீட்டர் உங்களுடைய வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். தேங்க்யூ.